ஃபில்லிங் vs ரெஸ்டரேஷன். ஃபில்லிங் மற்றும் ரெஸ்டரேஷன் என்றால் என்ன? பல் மருத்துவ படிப்பில் ஃபில்லிங் மற்றும் ரெஸ்டரேஷன் என்ற சொற்கள் அதிகம் பயன்படுத்தப்படுபவை, ஆனால் இவை இரண்டும் ஒரே அர்த்தத்தில் பயன்படுத்தப்படும். பற்களை திறன்பட நேர்த்தியாக கையாண்டு பழைய மூல நிலைக்கு கொண்டு வருவது ரெஸ்டரேஷன். ஃபில்லிங் என்பது பெரிதாக முன் திட்டமிடல் இல்லாமல் அடைப்பது. ரெஸ்டரேஷன் என்பதற்கு ஓர் அழகான உதாரணம் இந்த காணொளி பதிவில் உள்ளது. ரெஸ்டரேஷன் அர்த்தம் மீளமைப்பது அல்லது மீட்டமைத்தல். எனவே முன் திட்டமிடல், செயல்படுத்துவதில் நுணுக்கம் அவசியம். காலத்திற்கேற்ப இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியை உள்ளடக்கியதாக ரெஸ்டரேஷன் இருத்தல் அவசியம். இல்லையென்றால் ரெஸ்டரேஷன் ஃபில்லிங் ஒன்றுதான். காயமடைந்து உடைந்த முன் பற்களுக்கு வேர்க்குழல் சிகிச்சை முடிக்கப்பட்டு இருக்கும். இவற்றை ரீஸ்டோர் செய்யவுள்ள உத்திகளை காண்போம். இவ்வகை பற்களுக்கு கிரவுன் பல்லுறை சேது அல்லது இழைய கம்பம் ஃபைபர் போஸ்ட் இட்டு ரீஸ்டோர் செய்வேன் என்று கூறுவது இன்றைய காலகட்டத்தில் ஃபில் செய்வதற்கு சமானம். இன்று நவீன பிசின் கலவை, ரெசன் கொம்பசைட் மற்றும் பிணைப்பு பொருட்கள் பொண்டங் சிஸ்டம்ஸ் மிக நம்பகமான விளைவுகளை தருகிறது. இவற்றை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தும் போது அதில் ஏற்படும் மாற்றம் நன்மை பலன் தருவதாகவும் உள்ளது. இங்கு சுட்டி காட்டப்பட்டுள்ள எங்கள் ஆய்வு கட்டுரைகள் இந்த கூட்டையே பறைசாற்றுகின்றன மற்றும் சில வழிகாட்டு நெறிமுறைகளையும் முன்வைக்கின்றது. ஆய்வுகளின் மையக்கருத்து 1. உடைந்த பற்களின் கட்டமைப்பு இழப்பை ஸ்ட்ரக்சர் லாஸ் அறிவியல் பூர்வமாக புறவயப்பட்ட மதிப்பீடு ஒப்ஜெக்டிவ் அவாலுயேஷன் செய்வதில் தான் கெட்டிக்காரத்தனம் உள்ளது. 2. இழைய கம்பம் மற்றும் கிரவுன் தேவை இந்த பற்களுக்கு அவசியமற்றது. 3. பற்களை அதிக அளவில் சேதப்படுத்தாமல் பாதுகாத்து எஞ்சியிருக்கும் ரிமைனிங் பல் கட்டமைப்பை நேர்த்தியாக பயன்படுத்துதல். பழையன கழிதலும் புதியன புகுதலும். வழுவல கால வகையினானே நன்னூல் என்ற பாடலுக்கேற்ப புதியனவற்றை ஏற்கும் மனோபாவம் நம்மிடம் வேண்டும். ஃபில்லிங் என்று கூறுவதால் நாமே நமது தராதரத்தை குறைப்பதாகும். ஃபில்லிங் என்றால் நிரப்புதல், ரெஸ்டரேஷன் என்றால் மீட்டமைத்தல், மீளமைத்தல், புனரமைத்தல். இதை ரெனோவேஷன் உடன் ஒப்பிடலாம். நன்றி. ஆனந்த் ஷெர்வுட்.